Hey guys, welcome back to my channel. So இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஸ்விட்சர்லாண்ட்ல இருக்கேன். ஸ்விட்சர்லாண்ட்ல பாத்தீங்கன்னா ரெயின் ஃபால்ஸ்ல இருக்கேன். இதான் ரெயின் ஃபால்ஸ். ஸோ பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ், ஒரு லார்ஜஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் இன் ஸ்விட்சர்லாண்டு. நல்லா சுல்லுன்னு வெயில் அடிக்குது. பாத்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் பீப்புளும் நிறைய இருக்காங்க, உள்ளூர்காரங்களும் நிறைய இருக்காங்க. ஒரு பெஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட். ஸோ ஸ்விட்சர்லாண்ட் வரீங்கன்னா இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது நான் உங்களுக்கு போட் ரைடு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். போட்லேயும் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போட் ரைட் இருக்குது, டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்ஸ் கூப்பிட்டு போகிறாங்க இந்த மாதிரி போட் ரைடு. ஸோ அதை பற்றி இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஸோ நான் அங்கேருந்து காமிச்சேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நம்ம அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தோம். ஸோ அங்கேருந்து இங்கே வந்தாச்சு. ஸோ இதான் பிரிட்ஜ். ஸோ இந்த பிரிட்ஜில் தான் வந்தோன்னா இதான் என்ட்ரன்ஸ் பிளேஸ். ஸோ அங்கே ஃபால்ஸ் தெரியுது உங்களுக்கு. ஸோ இந்த என்ட்ரன்ஸில் வந்தீங்கன்னா இப்படி நேராக போய் இங்கே போனால், இப்போ கரண்ட்லி எந்த போட்டும் நிற்கல, ஒரு போட்டு போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கீழே போய் நின்னோன்னா போட் வரும். ஸோ இந்த போட் ரைடுக்கு இங்கேருந்து போனோன்னா இதுமாரி போகலாம். ஸோ அந்த ஃபால்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு போட் நிற்கிது பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு பாயிண்டில் ரைட் போகிறதுக்கு போட் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம டிக்கெட் வாங்குகிற ஏரியா. ஸோ இப்போ பெரிய லைன் நிற்கிது பார்த்தீங்களா. ஸோ இங்கே வந்து இந்த லைனில் நின்று டிக்கெட் வாங்கணும். ஸோ டிக்கெட் வாங்கினா தான் நம்ம இந்த போட்டில் போக முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெர்மன் லாங்குவேஜில் எழுதியிருக்கும், ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன்லைனில் டிக்கெட் பை பண்ணலான்னு போட்டிருக்காங்க, ஆனால் பை பண்ண முடியாது, ஏன்னா நெட்வொர்க் ரொம்ப வேர்ஸ்ட்டாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ, ரெட், ப்ளூ, பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ரூட் மேப் போட்டிருக்காங்க. ஸோ எல்லோ போட்டில் போகிறீங்கன்னா உங்களுக்கு 30 minutes ரைட் கிடைக்கும். CHF 20. CHF தான் இங்கே ஊர் கரன்சியோட, நம்ம ருபீஸ் சொல்கிற மாதிரி இந்த கரன்சியை CHF சொல்லுவாங்க. ஸோ 20 CHF 16+ அடல்ட்ஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ்க்கு 10. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெட் கலர் 3 minutes கூட்டு போகிறது, இது 15 minutes கூட்டு போகிறது. ப்ளூ, பிங்க்கு 30 minutes கூட்டு போகிறது இந்த மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் போட்டு எவ்வளோ தூரத்துக்கு போகுது, சுற்றி வருது. எல்லோ போட்டு எவ்வளோ தூரம் ஜோன் போகுது, அந்த மாதிரி போட்டு காமிச்சிருக்காங்க. பிங்க் மட்டும் தான் லாங்கஸ்ட்டாக போகிறது. பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ போய் சுற்றி இந்த மாதிரி சுற்றி வருது. இதுதான் ஃபால்ஸ் மெயின் ஏரியா. ஸோ உங்களுக்கு இங்கே வந்துட்டு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி போகலாம். ஸோ இந்த லைனில் போனீங்கன்னா உள்ளே போய் சொன்னீங்கன்னா எந்த போட் வேணும்னு அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி டிக்கெட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த போட்டில் ஏறுறது இறங்குறது வியூ காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அங்கேருந்து அந்த பிரிட்ஜ் வழியாக வந்து ஏறி இறங்கி இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் எல்லோ போட்டு. அங்கே ரெட்டு நிற்கிது, பிங்க், ப்ளூ நிற்கிது. ஸோ மக்கள்லாம் நிற்கிறாங்க. ஸோ இதில் ஒரு ஆளாக ஏற்றி உட்கார வச்சு அதுக்கப்புறம் இங்கேருந்து இப்படி சுற்றி கூப்பிட்டு போய் இந்த ஃபால்ஸ் கூப்பிட்டு போவாங்க. ஸோ அங்கேருந்து நடந்து வந்தோன்னா பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊர் மாரி கடை போட்டிருக்காங்க, ஸ்விட்சர்லாண்ட் கடை. பார்க்க பலகலன்னு இருக்குது, வாங்க பார்க்கலாம் என்னென்ன இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வாட்சஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய சொவினியர்ஸ் இருக்குது. நம்ம ஊர் கத்தி, பீலர் எல்லாமே கிடைக்கிது, நெயில் கட்டர். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பிள்ளைங்களுக்கு சாக்ஸஸ், ட்ரெஸ்ஸஸ், ஸ்விட்சர்லாண்ட் ட்ரெஸ் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா பொம்மை இருக்குது, சின்ன சின்ன பொம்மை வச்சுருக்காங்க, க்யூட்டாக இருக்குது. பொம்மையோட விலையை போடலான்னா உள்ளே போய் கவுண்டரில் கேட்கணும் போல்.
ஆனால் க்யூட்டாக இருக்குது இந்த மாதிரி சாஃப்டாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொவீனியர்ஸ் வச்சுருக்காங்க. ஐ லவ் ரெயின் ஃபால்ஸ். அப்புறம் இந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்விட்சர்லாண்டோட ரெயின் ஃபால்ஸ் ஃபோட்டோஸ். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஷாப் பண்ணலாம். கடைக்குள்ள என்ன இருக்கு நிறைய புக்கு வச்சுருக்காங்க, பேம்ப்ளெட்ஸ், கைட். இதுக்கு பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய சொவீனியர்ஸ் இருக்குது. நம்ம ஊரில் வைக்கிறது ட்ரிவேண்ட்ரமில் விற்கிற மாதிரி இங்கே வச்சுருக்காங்க ஒன்று சுவிட்சர்லாந்து. இது பார்த்தீங்கன்னா நிறைய சொவீனியர்ஸ் இருக்குது. பேர் ஆல்பபெட் போட்ட கீ செயின்ஸ். இதுதான் இந்த கடைக்குள்ள இருக்கிறது. இந்த மாதிரி சொவீனியர்ஸ் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கலாம். இது கொஞ்சம் க்யூட்டாக இருக்குது. ரெயின் ஃபால்ஸ்னு போட்டு மேக்னெட் ஃப்ரிட்ஜில் ஓட்டுற மேக்னெட் இருக்குது. நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஷாப் பண்ணணும்னா கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்க.